நீங்க ஜிம்ல ஒரு பிகினரா இல்ல இனிமே தான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜிம் ஜாயின் பண்ண உடனே அர்னால்ட் ஆயிடலாம், 3 மாசத்துல டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ணி 6 பேக்ஸ் வச்சிடலாம் அப்படின்னு நீங்க ஒரு கனவோட போனீங்கன்னா கண்டிப்பா இது எதுவுமே நடக்காது. எல்லாருக்குமே ஜிம்முக்கு போறது, டயட்ல இருக்குது, இது எல்லாமே ரொம்ப கஷ்டம் தான். ஆனா இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜிம்ன்றது ஒரு லைஃப் ஸ்டைல். நம்ம எப்படி டே டு டே லைஃப்ல ஆபீஸ் போறோமோ, சாப்பிடுறோமோ, தூங்குறோமோ, இதெல்லாம் ஒரு லைஃப் ஸ்டைலோ, அந்த மாதிரி ஜிம்ன்றது ஒரு லைஃப் ஸ்டைலா நீங்க கன்சிடர் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாம ஜிம் ஜாயின் பண்ண உடனே நீங்க டயட்ட ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுச்சு. என்னி ஒரே வாரத்துல ஜிம் விட்டு ஓடி போயிடுவீங்க. அப்ப நான் என்னதான்டா பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. ஜிம்முக்கு முதல் 3 மாசம் கன்சிஸ்டன்டா போகணும்னு சொல்லிட்டு ஒரு கோலை செட் பண்ணுங்க. இந்த முதல் 3 மாசத்துல கரெக்டா தான் ஒர்க் அவுட் போடுறோமா, கரெக்டான ஃபார்ம்ல தான் போடுறோமான்னு தெரிஞ்சுக்கவே உங்களுக்கு 3 மாசம் ஆயிடும். சோ அதனால இந்த 3 மாசத்துல யாரும் ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. கன்சிஸ்டன்டா ஜிம்முக்கு போங்க அண்ட் கரெக்டான ஃபார்ம்ல ஒர்க் அவுட்ட கத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லைனாலும் வேற யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க.